வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து சொரக்காய் பொரியல், பாட்டில் கார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பொரியல் பண்ண போகிறோம். அதில் வந்து 2 டைப்பாக பண்ண போகிறோம். ஒன்று நார்மலான பொரியல், இன்னொன்று வந்து முட்டை சேர்ந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டைப்பு. இந்த சொரக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஐட்டம். அதாவது டயட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு 100 கிராமில் பார்த்திங்கன்னா கேலரிஸ் வந்து ரொம்ப கம்மி, 14 தான் இருக்குது. ஈவன் நீங்கள் வந்து ஒரு 1/2 கிலோ சாப்பிட்டீங்கனாலும் வயிறும் நிறையும், ப்ளஸ் உங்கள் கேலரிஸ் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ இது வந்து வெயிட் குறைக்கிறதுக்கு இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். நல்ல ஒரு வெஜிடபிள். ரெண்டாவது இதில் வந்து வாட்டர் கண்டென்ட் பார்த்திங்கன்னா இதில் 50% மேலே வாட்டர் கண்டென்ட் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு வாட்டரோட இதையும் கிளியர் பண்ணும். ரெண்டாவது விட்டமின் சி 16% இருக்குது, பொட்டாசியம் நிறையா இருக்குது. ஸோ இது நம்ம வந்து இதில் ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பொதுவாக ஆம்பளைகளுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் கஷ்டம் வந்தாலும், ஸோ இதில் என்னென்னா நம்ம எவ்வளோ தான் ஆம்பளைகளுக்கு கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் அழுக மாட்டோம். ஆனால் இந்த சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணில் தண்ணி வர வச்சிரும். ஸோ அந்த வெங்காயம் இதில் கிடையாது. வெறும் சொரக்காய், மிளகா சும்மா காரத்துக்கு, அப்புறம் மிளகா பொடி, பெப்பரு, உப்பு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ இது வந்து 2 டைப்பாக நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ கட் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கங்க. ஸோ ஈஸியாக வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் சும்மா லைட்டாக கட் பண்ணிவிட்டு, இது பீல் பண்ணாலே போதும், கழுவ வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம வந்து கையில் பிடிச்சி பீல் பண்ணுறதுனால கொஞ்சம் கையில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் ஒட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட் கழுவிக்கிங்க. ஸோ இதை வந்து இன்றைக்கி கட் பண்ணலாம். நம்ம உள்ள விதை பார்த்திங்கன்னா இவ்வளோ பிஞ்சாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிஞ்சாக இருந்தால் அதை நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நம்ம எல்லாம் வெட்டியாச்சு. ஒன்று வந்து ஒரு பாதி வந்து நார்மலாக பொரியலுக்கு பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. இன்னொன்று வந்து நம்ம ஸ்பெஷல் டிஷ் பண்ண போகிறோமல்ல, அதுக்காக இது என்ன பண்ண போகிறோம் இப்போ அப்படின்னா, கொஞ்சம் லைட்டாக ஆலிவ் ஆயில், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகா பொடி, அப்புறம் பெப்பர் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஓவனில் வந்து ரொம்ப நேரம் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். 5 நிமிஷம் வச்சு எடுத்ததுக்கப்புறம் இது வந்து நார்மலான பொரியல் பண்ண போகிறோம். இதை வந்து எக் ஸ்டஃப்பில் பண்ண போகிறோம். அது எப்படின்னு சொல்கிறேன். இது வந்து எனக்கு கம்பெனிக்காக, நம்ம தனியாக இருக்கிறனால ஊர்லனா இந்த மாதிரி கட் பண்ணும்போது என் பையன் பக்கத்தில் வந்து ஹெல்ப் பண்ணிருப்பான். ஸோ அதுக்காக சப்போர்ட்டுக்காக சும்மா உட்காந்துட்டு இருப்போமே பையன் மாதிரி. நம்ம இப்போ வந்து இதை ஓவனில் வைக்கலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சாச்சு. கடாயை வச்சு எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே பச்சை மிளகா, கருவேப்பிலை, கூட வந்து கொஞ்சம் சீரகமும் உளுந்தும், நல்லா அப்படியே தாளிச்சு விடணும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். கருவேப்பிலை, கலர் சேஞ்ச் ஆனவுடனே சுரக்காயை போட்டுற வேண்டியதுதான். ஸோ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அதில் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி விடும்.
கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா வேறு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு அந்த உப்பு, மிளகா பொடி, பெப்பர், வேறு ஒன்றும் போட போகிறதில்ல. இப்போ அடுத்த அந்த இன்னொரு டிஷ் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ அந்த சுரக்காலை வந்து டைப்பை வந்து ஓவனில் வச்சாச்சு. ஓவனில் வச்சுட்டு ஒரு ஜஸ்ட்டு மைக்ரோவேவில் ஸோ ஓவனில் வச்சாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஒரு 3 நிமிஷம் கழித்து அதை பார்த்துட்டு கொஞ்சம் திருப்பி போட்டோம்னா 2 பக்கம் கரெக்டாக ஈக்குவலாக வெந்துடும். இதில் பார்த்திங்கன்னா பச்சை வாசம் போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் பெப்பர், ஸோ 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி லைட்டாக தெளித்து விட்டிங்கன்னா போதும், நிறைய தண்ணி தேவையில்லை. இது ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2 நிமிஷத்துலேயே ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் திருப்பி போட்டு 2 நிமிஷம் வைக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் நேரம் வேகட்டும். அது இப்போ ஓவனில் வச்சு எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா அளவான முறுமுறுப்பாக இருக்கு பாருங்க, நல்லா முறுமுறுன்னு வந்திருக்கு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 2 முட்டையை அடித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ சொன்ன மாதிரி 2 முட்டை எடுத்தாச்சு. ஸோ இது அதே ஓவனில் நம்ம சூடு பண்ண அதே இதுலேயே பார்த்திங்களா, முதல்ல எவ்வளோ ஸ்பேஸ் இருந்துச்சு இப்போ பாருங்கள், சுருங்கி எப்படி இருக்குது பாருங்கள். ஊற்றிட்டு அப்படியே முட்டையை கொஞ்சம் ஆலிவ் ஆயில் ஓரமாக, ஸோ ஒன்றும் கலக்கொள்ள வேண்டாம், ஜஸ்ட்டு உப்பெல்லாம் தேவையில்லை, பெப்பர் மட்டும் முட்டைக்கு. இப்போ வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. முட்டை கலக்கும் போதே உப்பு போட்டேன், தேவையில்லை. ஸோ இதை அப்படியே எடுத்து கொண்டு போய் நம்ம மறுபடியும் ஓவனில் வைக்கிறோம். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான், முட்டை வேக வரைக்கும் தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ உள்ளே வச்சாச்சு. சேம் மைக்ரோவேவ்லேயே ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். 5 நிமிஷமே அதிகம் தான், ஏன்னா முட்டை சீக்கிரம் இதாகிடும். ஒரு 4 நிமிஷம் போட்டோம். இடையில ஒரு 2 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்துங்க, ஏன்னா முட்டை பொங்கும் நல்லா. ஸோ பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷத்தில் இறக்கி வச்சுருந்தாங்க. தண்ணி வற்றணுன்னு இறக்கி வச்சா முடிஞ்சது. நல்லா வெந்துருச்சு பொரியல். இப்போ முட்டை பார்த்தீங்கன்னா, முட்டை பாருங்கள் எப்படி பல்ஜ் ஆகிட்டு வருது. சூப்பராக பாட்டில் கார்டுக்குள்ளே முட்டை அப்படியே ஜம்முன்னு பல்ஜ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்த டைம் முடியட்டும், எடுத்து பார்ப்போம். நம்ம கரெக்டாக இப்போ ரெண்டு நிமிஷம் இருக்குது. ஸோ எடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம 2 நிமிஷம் இருக்குது இனியும். இருந்தாலும் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக திறந்து பார்க்குறேன். முட்டை நல்லா வெந்துருச்சு. ஒரே ஒரு நிமிஷம் வச்சா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ஒரு நிமிஷம் வச்சுருக்கேன். ஒரு நிமிஷத்தில் சூப்பரான எக் ஸ்டஃப் பாட்டில் கார்ட் சுரக்காய் ரெடி ஆயிடும். ஸோ இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம சுரக்காய் பொரியலும் ரெடி. அடுத்து நம்ம சுரக்காய் பொரியல் முட்டையும் ரெடி. பயங்கரமாக வந்திருக்கு. சரிங்க, வெளியே எடுத்து ரூமில் வச்சுட்டு ஃபோட்டோ எடுப்போம். ஸோ நம்ம 2 ஐட்டம் ரெடி. சுரக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி சுரக்காய் ஸ்டஃப் எக் பாருங்கள் எவ்வளோ அழகாக கிறிஸ்பியாக வந்திருக்கு பாட்டில் கார்டுக்குள்ளே. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, விட்டமின்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன் எல்லாமே இருக்குது.
கால்சியம், பொட்டாசியம் எல்லா விட்டமின்ஸ் இருக்குது. இது சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். கூட சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஒரே ஒரு சப்பாத்தி இதுவும் சாப்பிட்டிங்கன்னா வயிறு நல்லா ஃபுல்லாகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நம்மளும் ரெடி ஆகிட்டார் சாப்பிட்றதுக்கு. ஸோ அவருக்கும் கொடுத்துட வேண்டியது தான். தேங்க்ஸ் நண்பர்களே. கண்டிப்பாக அடுத்து காலையில் முருங்கை இலை பொடி சூப் அது எப்படி பண்ணுறதுன்னு நான் காலையில் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. தேங்க்ஸ். இது பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் என்ன சொல்கிறது, வெறும் ஒரு ஆஃப் அன் ஹவர் அவ்வளோதான், 40 minutes மேக்ஸிமம். ஸோ அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சொரக்காய்க்குள்ளே எக்கு அப்படி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து ஒவ்வொரு போர்ஷனாக சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டில் எக்கு சாப்பிட்டிங்கன்னா போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அழகாக ஒரு பீஸாக நம்மளுக்கு சொரக்க நல்லா மொறுமொன்னு வந்துருக்கு சூப்பராக. அது கூட இந்த முட்டை உள்ளே போனதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணும். ஸோ அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி இதே ஒரு பெரிய பவுல் வச்சிங்கன்னா நிறைய வைக்கலாம். நான் சும்மா ஒரு ஆளுக்கு அப்படிங்காட்டி ஒரு 4 பீஸ் மட்டும் வச்சேன். நிறையா வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.